இதுக்கு தேவையான காம்பனன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சர்வர் மோட்டார் ஃபர்ஸ்ட் ஒன், செகண்ட் பார்த்தீங்கன்னா ஆம்ப் பேக் ஃபுல் செட்டப், சும்மா ஒரு பேசிக்காக மெக்கானிக்கல் சப்போர்ட். அதுக்கப்புறம் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற போகிறதுக்கு இதுக்கு யூஸ் பண்ண போகிற மைக்ரோ கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா Arduino UNO போர்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். பவர்டு பை அண்ட் பவர் அடாப்டர் ஆர் அண்ட் பேட்ரி பேக்கப். ஃபுட்பாலை வச்சு ஒரு ஆம்ப் பேக் செட்டப் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து அதை ப்ரெஸ் ஆகும்போது அவுட்புட் வருது இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கோசரம் அதோட ஒரு பலூன் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வென்டிலேட்டர் எப்படி ஒர்க் ஆக போகுதுன்னா, இந்த சர்வர் மோட்டார் வந்து பர்டிகுலர் ஆங்கிளில் ரைஸ் ஆகும் டவுன் ஆகும். அந்த ரைஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த பேக்கை வந்து ரிலீஸ் பண்ணும். டவுன் ஆகும்போது என்ன பண்ணுன்னா அந்த பேக்கை ப்ரெஸ் பண்ணும். ஸோ அந்த பேக்கை ப்ரெஸ் பண்ணும்போது அது என்ன ஆகும்னா ஆக்சிஜனை வெளியே தள்ளும். அந்த பேக்கை ரிலீஸ் ஆகும்போது அந்த பேக்கை தான் எக்ஸ்பேண்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா ஆக்சிஜன் இன்டேக் பண்ணும். ஸோ வந்து இந்த ஆக்சிஜன் சப்ளை எப்படி வருதுன்னா ஆம்பு பேக் பின்னாடி ஒரு சின்ன செட்டப் இருக்குது. அது வந்து ஒரு ஆக்சிஜன் ரிசீவர் ஸ்டோரேஜ் மாதிரி ஒரு சின்ன டியூப் பேக் இருக்கும். அதுக்கு அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் டியூப்னு ஒன்று இருக்கும். அந்த டியூப் வந்து டைரெக்டாக ஆக்சிஜன் சிலிண்டரோட கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ வந்து ஒரு வாட்டி இந்த பேக் ப்ரெஸ் ஆகுறது ரிலீஸ் ஆகுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்வர் மோட்டரும் மைக்ரோ கண்ட்ரோலரும் அதுக்கேற்ற மாதிரி ரெகுலேட் பண்ணிக்கும். ஆம்பு பேக் ப்ரெஸ் ஆகும்போது ஆக்சிஜன் போய் மாஸ்கில் போய் ஹீட் ஆகும். அந்த மாஸ்கில் வந்து ஒரு ப்ரெஷர் கண்ட்ரோலர் இருக்கும். அந்த ப்ரெஷர் கண்ட்ரோலர் என்ன பண்ணுன்னா ஆக்சிஜன் எவ்வளோ தேவையோ அதை வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி அந்த 500 mlக்கான ஓப்பனிங்கை மட்டும் விட்டு 500 ml மட்டும் வெளில அனுப்பும். ஒரு ஹியூமனுக்கு தேவையான ஆக்சிஜன் பார்த்திங்கன்னா 7 ml/kg. ஸோ அந்த 7 ml/kg வந்து ஒரு ஹியூமனோட பாடி வெயிட் பொறுத்து மாறும். இது வந்து ஒரு பேசிக் டேட்டா ஃபார் நார்மல் ஹியூமன். ஒரு நார்மல் ஹியூமன் பார்த்திங்கன்னா 12 times per minute ப்ரீத் பண்ணுறான். ஸோ வந்து அந்த ப்ரீத்திங் டைமில் அந்த 7 ml/kg கேல்குலேட் பண்ணும்போது அப்ராக்சிமேட்டாக ஒரு நார்மல் ஹியூமனுக்கு 12 times ப்ரீத் பண்ணும்போது 6 liters ஆஃப் ஆக்சிஜன் வந்து ஒரு நிமிஷத்துக்கு அவன் இன்டேக் பண்ணிக்கிறான். ஸோ வந்து இந்த ஆக்சிஜனை வந்து இன்டேக் பண்ணுறதுக்கான ரெகுலேஷன்ஸ், இந்த இன்டேக் பண்ணிக்கிற ஆக்சிஜனை வந்து இந்த மோட்டரோட ஆங்கிள் மாற்றுறது மூலமாகவும் அதோட டிலே டைமை மாற்றுறது மூலமாகவும் எங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ பேசிக்காக ஒரு மெடிக்கலில் யூஸ் பண்ணுற ஆம்பு பேக்கோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 1600 ml கெப்பாசிட்டி. அந்த கெப்பாசிட்டி 160 இருந்தாலும் இதில் வந்து அந்த ஆக்சிஜன் அந்த பேக்கை கம்ப்ரஸ் எவ்வளோ பண்ணுறோமோ அவ்வளோதான் அது வெளில போகும். மிச்சது வந்து அந்த அன்கம்ப்ரஸ் ஆகாத ஏரியா ஆக்குபை பண்ணியிருக்கோம். சர்வர் மோட்டரோட ஆங்கிளை எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோ வந்து ஆக்சிஜன் வெளில போகும். ஃபுல் கம்ப்ரஸ் பண்ணால் 160யும் போகும். லைட் கம்ப்ரஸ் பண்ணால் 1000, 500, 200, 300, 600 அது மாதிரி வேரியஸ் எம்எல் அவுட்புட்டில் போக முடியும். எவ்வளோ ஆக்சிஜன் போகணுன்றதை செட் பண்ணுறதுக்கோசரம் ஒரு பொட்டென்ஷியோமீட்டர்ன்ற ஒரு டிவைஸை யூஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு சுவிட்ச் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அந்த சுவிட்சை நீங்கள் வந்து பர்டிகுலர் ஆக்சிஜன் லெவலுக்கு நாங்கள் மானிட்டர் பண்ணி கொடுத்துருவோம். அந்த சுவிட்சை அந்த இடத்துக்கு நீங்கள் ரொட்டேட் பண்ணும்போது அவ்வளோதான் அந்த சர்வர் மோட்டர் ப்ரெஸ் ஆகும். அவ்வளோ எம்எல் தான் அந்த ஆம்பு பேக்லேருந்து உங்களுக்கு வெளில வரும். ஸோ தேங்க்யூ.